வெல்கம் டு ரூபாய் பாவ்லா. இது ஷார்ட் ஹப். நான் உங்க சுபத்ரா. நம்ம இன்னைக்கு பார்க்க போற படம் 2017ல வெளிவந்த படம். மூவி நேம் பேட் ஜீனியஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் சீன்ல STIC டெஸ்ட் சீட் பண்ணதை பத்தி வாய்ஸ் ஓவர்ல பேசுறாங்க. ஏஷியன் கண்ட்ரிஸ் எல்லா இடத்துலயுமே STIC டெஸ்ட் சீட் பண்ணதாகவும் அதோட இன்வெஸ்டிகேஷன் பெண்டிங்ல இருக்கிறதாகவும் சொல்றாங்க. கட் பண்ணா நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினி இது என்னோடது இல்ல, STIC டெஸ்ட் எழுதுறது எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்மைல் பண்றா. கட் பண்ணா ஹீரோயினும் அவங்க அப்பாவும் ஸ்கூல் அட்மிஷன் பிரின்சிபல் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பிரின்சிபல் அவளோட கிரேட்ஸ் அண்ட் ஸ்கோர்ஸ் பார்த்துட்டு அட்மிஷன் தரோன்னு சொல்லிடுறாங்க. பட் நம்ம ஹீரோயினி ஃபீஸ் அதிகமா இருக்கும்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொல்லிடுறாங்க. அதை பார்த்து பிரின்சிபல் ஸ்காலர்ஷிப் தரேன்னு சொல்றாங்க. அதை கேட்டது அவளும் அவங்க அப்பாவும் ஓகே சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட் ஜாயின் பண்ற அன்னைக்கு ஒரு பொண்ணை மீட் பண்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸும் ஆகுறாங்க. பேக் டு த இன்வெஸ்டிகேஷன் சீன். ஹீரோயினியோட ஃப்ரெண்டு ஹீரோயினை பத்தி அவ ரொம்ப ஸ்மார்ட் அண்ட் குட் ஆக்டிவிட்டிஸ் உள்ள பொண்ணுன்னு சொல்றா. கட் பண்ணா ஸ்கூல் லைப்ரரியில ஹீரோயினியும் அவ ஃப்ரெண்டும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஹீரோயினியோட ஃப்ரெண்ட் என்னால இந்த வாட்டியும் நல்ல ஸ்கோர்ஸ் வாங்க முடியாது, எனக்கு இந்த மேக்ஸ்ல எதுவுமே புரியவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா. ஒரு கொஸ்டின் பேப்பர் வச்சு ஹீரோயினி எல்லாத்தையுமே அவளுக்கு சொல்லி தரா. ஹீரோயினி ஈஸியா எல்லாத்தையும் சால்வ் பண்றதுனால ஹீரோயினோட ஃப்ரெண்ட் எனக்கு நீ மென்டரா இருக்கியான்னு கேட்கறான். அண்ட் ஹீரோயினி அதுக்கு ஓகே சொல்லிடுறான். பேக் டு த இன்வெஸ்டிகேஷன் சீன். ஹீரோயினி ஃப்ரெண்டுக்கு சொல்லி தரது ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்றா. கட் பண்ணா எக்ஸாம் ஹால் காட்டுறாங்க. எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ஹீரோயினிக்கு அப்பதான் தெரியுது லைப்ரரியில அவ ஃப்ரெண்டுக்கு சொல்லி கொடுத்த அதே கொஸ்டின் பேப்பர் தான் இப்பவும் வந்திருக்குன்னு. பட் அவ ஃப்ரெண்டுக்கு எதுவுமே ஞாபகமே இல்லை. சரி ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லி ஹீரோயினி ஒரு எரேசர்ல எல்லா ஆன்சர்ஸையும் எழுதி ஷூல வச்சு அவ ஃப்ரெண்டு கிட்ட பாஸ் பண்றா. அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு அவ ஷூவை பாஸ் பண்ணும்போது பட் அது தவறுதலா வெளியே வந்துடுது. ஹீரோயினியும் அது எப்படியோ சமாளிச்சுட்டு தப்பிச்சிடுறா. அந்த எக்ஸாம்ஸ்ல அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஸ்கோர்ஸும் வாங்கிடுறாங்க. சரி அவ ஃப்ரெண்டோ நான் உனக்கு இன்னைக்கு ட்ரீட் தரேன்னு சொல்லி அவ ஃப்ரெண்டு அவளை ஒரு ஸ்விம்மிங் பூல் கூட்டிட்டு போவா. அங்க அவ ஃப்ரெண்டோட பாய் ஃப்ரெண்ட் வந்திருப்பான். நான் எக்ஸாம்ல பாஸ் பண்றதுக்கு நீ ஹெல்ப் பண்ணனா நான் உனக்கு மணி பே பண்றேன் அப்படின்னு சொல்லுவான். பட் ஆனா ஹீரோயினி ஃபர்ஸ்ட் யோசிப்பா. ஆனா அவன் ஒரு சப்ஜெக்ட்க்கு 3K தரேன்னு சொல்லுவான். என் கூட இன்னும் 5 பேர் இருக்காங்க, அவங்களும் பே பண்றதுக்கு வில்லிங் தான் சொன்னோன்னு நம்ம ஹீரோயினி கொஞ்சம் யோசிப்பா. அதுக்குள்ள அந்த பாய் ஃப்ரெண்ட் டீ மணியை பத்தி பேசுவான். டீ மணி ஒன்றும் இல்லைங்க, அந்த ஸ்கூல் மெயின்டெனன்ஸ்க்காக அவங்க வாங்குற பில் தான் அது. நம்ம ஹீரோயினி கிட்டயோ ஸ்காலர்ஷிப் தரேன்னு சொல்லிட்டு மெயின்டெனன்ஸ்க்காக கிட்டத்தட்ட 4 லட்சம் ரூபாய் வாங்கியிருப்பாங்க. அதை பார்த்துட்டு யோசிச்சுட்டே இருக்கும் போது அவங்க ஹீரோயினியோட அப்பா வருவாரு. வந்து என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்பாரு. அண்ட் அவ சொல்லுவா ஏன்பா நீங்க சேர்த்து விட்டீங்க அப்படின்னு கேட்பா. அண்ட் அவரும் இங்க படிச்சா அப்ராட் போலாமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. பியானோ பிளே பண்ணிட்டு இருக்கும் போது அவளுக்கு ஒரு ஐடியா தோணுது. நெக்ஸ்ட் டே மார்னிங் அவ ஃப்ரெண்டோட பாய் ஃப்ரெண்ட் அண்ட் அந்த 5 பசங்களையும் வர வைக்கிறா. பியானோ முன்னாடி உட்காந்து ABCD பியானோ லெசன் உங்களுக்கு தெரியும்ல, பியானோல ABCD சாங் பிளே பண்றா. அண்ட் என்னோட ஃபிங்கர் மூமெண்ட்ஸை பாருங்க, அதை வச்சுதான் உங்களுக்கு எக்ஸாம்ல நான் சொல்லி தருவேன்னு சொல்லிடுறா. அண்ட் எல்லாரும் அந்த ABCD ஃபிங்கர் மூமெண்ட்டை மெமரைஸ் பண்றாங்க. மெமரைஸ் பண்ணதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் எக்ஸாம் ஹால்ல அவ சொல்லி தர மாதிரியே எழுதி எல்லாருமே நல்ல கிரேட் வாங்குறாங்க. அண்ட் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் 2013 அகாடமி ஸ்டூடெண்ட் காம்படிஷனுக்காக ஹீரோயினியும் இன்னொரு பையனும் போறாங்க. அவன் தாங்க செகண்ட் லீட். நம்ம கதையோட ஹீரோன்னு கூட சொல்லலாம். பேக் டு இன்வெஸ்டிகேஷன் சீன். நம்ம ஹீரோ நானே ஹீரோயினியும் ஒன்னாதான் படிக்கிறோம், பட் நாங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்ல அப்படின்னு சொல்றான். கட் பண்ணா காம்படிஷன் காட்டுறாங்க. ஹீரோயினியும் நம்ம ஹீரோவும் லாஸ்ட் கொஸ்டினுக்கு கரெக்டா ஆன்சர் பண்ணி வின் பண்ணிடுறாங்க. அண்ட் தென் பிரின்சிபலை மீட் பண்ண வராங்க. பிரின்சிபல் எப்படி லாஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண இட்ஸ் சோ டிஃபிகல்ட்னு சொல்றாங்க. பட் நம்ம ஹீரோ நான் அதை மெமரைஸ் பண்ணேன், நான் கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்றாரு. அது கேட்டுட்டு வா குட் அப்படின்னு சொல்றாங்க நம்ம பிரின்சிபல். அப்ப பிரின்சிபல் என்கிட்ட ஒரு குட் நியூஸ் இருக்கு, நெக்ஸ்ட் இயர் சிங்கப்பூர் எம்பசில ஸ்காலர்ஷிப் ஆஃபர் பண்றாங்கன்னு சொல்றாங்க. நீங்க 2 பேருமே நல்லா படிக்கிற பசங்க தான், பட் நம்ம ஸ்கூல்ல இருந்து என்னால ஒருத்தரை தான் அனுப்ப முடியும்னு சொல்றாங்க. அது கேட்டு 2 பேருமே சேட் ஆயிடுறாங்க. நம்ம ஹீரோ ஒரு லாண்ட்ரி ஷாப் வச்சிருக்காரு. அவங்க அம்மா தான் எல்லாத்தையுமே பாத்துக்கிறாங்க. சோ அவரு எப்படியாவது அப்ராட் ஸ்காலர்ஷிப் வாங்கணும்னு யோசிச்சுட்டே இருக்காரு. பேக் டு தி இன்வெஸ்டிகேஷன் சீன். ஹீரோயினி நம்ம ஹீரோவை பத்தி ரொம்ப ஹானஸ்டான பையன், ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் பையனை சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பையன் நம்ம ஹீரோவை கூப்பிட்டு எக்ஸாம்ல எனக்கு ஒன்னு காப்பி பண்றதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும், எனக்கு இந்த பியானோ கோட்லாம் எதுவுமே புரியல, கஷ்டமா இருக்குன்னு சொல்றாரு. நம்ம ஹீரோ பியானோ கோடா அப்படின்னா அப்படின்னு கேக்குறதுக்கு அந்த பையன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உன்னை காப்பி பண்றதுக்கு வேணா 3K பே பண்றேன்னு சொல்றான். நம்ம ஹீரோ முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. கட் பண்ணா எக்ஸாம் ஹால் காட்டுறாங்க. எக்ஸாம் ஹால்ல எல்லாரும் வந்துட்டாங்க. எக்ஸாம்ஸும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாரும் இன்ட்ரெஸ்டா எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ 40வது கொஸ்டினுக்கு எப்படி சார் ஆன்சர் பண்றது அப்படின்னு நம்ம ப்ரொஃபசர் கிட்ட கேட்கிறாரு. நம்ம ப்ரொஃபசரும் உனக்கு என்ன செட் கொஸ்டின் பேப்பர் வந்திருக்கோ அதை ஃபில் பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்பதான் தெரியுது 2 செட்டு கொஸ்டின் பேப்பர் வந்து செட் 1 கொஸ்டின் பேப்பர், செட்
செட் 2 கொஸ்டின் பேப்பர் வந்திருக்குன்னு. அப்போ நம்ம ஹீரோ கிட்ட ஹெல்ப் கேட்ட பையன் நம்ம ஹீரோயினி கிட்ட ஹெல்ப் கேட்கறான். நம்ம ஹீரோவும் அதை பார்த்துட்டு ஹீரோயினி கிட்ட போயிட்டு அவன் உன்னை காப்பி பண்றான்னு சொல்லி அலர்ட் பண்ணுவாரு. ஹீரோயினியும் ஓகேன்னு சொல்லிட்டு விட்டுடுவா. ஹீரோவும் ப்ரொஃபசர் கிட்ட போயிட்டு அவன் சீட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாரு. ஹீரோயினி எல்லார்கிட்டயுமே செட் 1 கொஸ்டின் பேப்பரா இல்ல செட் 2 கொஸ்டின் பேப்பரான்னு கேட்டு செட் 1 கொஸ்டின் பேப்பருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அண்ட் செட் 2 கொஸ்டின் பேப்பருக்கு லாஸ்ட் 5 மினிட்ஸ்ல ஹெல்ப் பண்றாங்க. அண்ட் நம்ம ப்ரொஃபசரும் பார்க்காம பேப்பர் வாங்கிட்டு போயிடுறாரு. எக்ஸாம் முடிச்சுட்டு ஹீரோயினியும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப பிரின்சிபல் கிட்ட இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வருது. அந்த காப்பி அடிச்ச பையனும் ஹீரோயினியுமே பிரின்சிபல் ரூம்க்கு வர சொல்றாங்க. 2 பேரும் பிரின்சிபல் ரூம் கிட்ட போனா நம்ம ஹீரோ அங்கதான் இருக்காரு. நம்ம ஹீரோயினியும் அந்த பையனும் சீட் பண்ணாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு. பிரின்சிபலும் 2 பேர்கிட்ட கேட்பாங்க சீட் பண்ணீங்களான்னு. பட் 2 பேருமே நோன்னு சொல்லிடுவாங்க. ஹீரோயினியும் ஹீரோவையும் வெளியே போங்கன்னு சொல்லிடுவாங்க. பட் ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு பிரின்சிபல் கண்டுபிடிச்சிருவாங்க நம்ம ஹீரோயினி சீட் பண்ணி இருக்கிறது. அவங்க அப்பாவை வர வச்சு ஹீரோயினி ஏன் இப்படி பண்ணா அப்படின்னு கேட்பாங்க. பட் நம்ம ஹீரோ இல்ல அவ மணிக்காக தான் இவ்வளவும் பண்ணா, ஏன்னா அந்த பையன் என்கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்டான், எனக்கு பே பண்றேன்னு சொன்னான். பட் நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதனாலதான் நம்ம ஹீரோயினி கிட்ட ஹெல்ப் கேட்டிருப்பான். இதை கேட்ட பிரின்சிபல் உனக்கு இனிமே ஸ்காலர்ஷிப் கிடையாது, நீ ரிமைனிங் அமௌண்ட்டை பே பண்ணிட்டு படிச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. பிரின்சிபல் அவகிட்ட ஸ்கூல் எஜுகேஷனுக்காக தான் மணி மேக் பண்றதுக்கு இல்லைன்னு சொல்றாங்க. உடனே நம்ம ஹீரோயினிக்கு கோவம் வருது. நீங்க மட்டும் டீ மணின்னு சொல்லி வாங்குறீங்களே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பிரின்சிபல் அது டீ மணி இல்ல மெயின்டெனன்ஸ்க்காக தான் வாங்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்க அப்பா பிரின்சிபல் கிட்ட சாரி கேட்டுட்டு நாங்க மீதி அமௌண்ட்டையும் நான் கட்டிடுறேன்னு சொல்லிட்டு பிரின்சிபல் இன்னொரு கண்டிஷனும் போடுறாங்க. அவளால நெக்ஸ்ட் இயர் சிங்கப்பூர் ஸ்காலர்ஷிப்க்கு நான் அவளை அனுப்ப மாட்டேன்னு சொல்றாங்க. பட் ஆனா அவ ஏன் நான் போக கூடாது, ஆமா நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணேன், பட் ஆனா நான் சீட் பண்ணல, நான் பார்த்து எழுதல, ஏன் நான் போக கூடாதுன்னு கேக்குறா. உடனே பிரின்சிபலும் இல்ல நீ போக கூடாது, நான் உன்னை பேன் பண்ணிட்டேன், அப்படின்னு நீ போகணும்னு நினைச்சனா போ, பட் ஆனா இந்த ஸ்கூல்ல இருந்து ரிசைன் பண்ணிடு அப்படின்னு சொல்றாங்க. பேக் டு தி இன்வெஸ்டிகேஷன் சீன். நம்ம ஹீரோயினை சீட் பண்ணதுக்கு எவிடன்ஸ் இருந்தாலும் நான் சீட் பண்ணல அப்படின்னு சொல்றாரு. கட் பண்ண ஹீரோயினி அவங்க அப்பா கூட பேசிட்டு இருக்கா. அவங்க அப்பா ரிமைனிங் ஃபீஸ்க்காக நான் காரை வித்துடுறேன், நீ அப்ராடும் போத்தவில்லை எங்கேயும் போத்தவில்லை, என் கூடயே இரு, இந்த காசு எல்லாத்தையுமே உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட திரும்ப கொடுத்துருன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. பேக் டு தி இன்வெஸ்டிகேஷன் சீன். ஹீரோயினியோட ஃப்ரெண்டு ஹீரோயினி எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அண்ட் ரொம்ப நல்லவன்னு சொல்றான். கட் பண்ணா ஹீரோயினியும் அவளோட ஃப்ரெண்டும் ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருக்காங்க. அண்ட் ஹீரோயினோட ஃப்ரெண்ட் அவகிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கறா. அவளோட பாய் ஃப்ரெண்ட் ஃபேமிலியை மீட் பண்றப்போ பாய் ஃப்ரெண்ட் ஃபேமிலி காலேஜ் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு நீ தான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும், உன் கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவன் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருக்கான்னு சொல்லி அந்த பொண்ணு கிட்ட ஹெல்ப் கேட்பாங்க. நான் ஹெல்ப்காக நான் என்ன வேணாலும் செய்யறேன், நீயும் அதே காலேஜ்ல உனக்கு அட்மிஷன் வாங்கி தரேன்னு சொல்லிடுவாங்க. அது கேட்டு அவளும் ஓகே சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி கிட்ட ஹெல்ப் கேட்க வருவா. நம்ம ஹீரோயினி முடியாது, ஆல்ரெடி நான் நிறைய பண்ணிட்டேன், உனக்காக நிறைய ரிஸ்க் எடுத்துட்டேன், இனிமே நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவா. அப்பதான் STICA எக்ஸாமை பத்தி சொல்லுவா. அப்பவும் அவளால முடியாதுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவா. அப்ப கிளம்பி போகும்போது ஒரு புக் அவ ஃப்ரெண்டு ஹீரோயினுக்கு கொடுத்துருப்பா. அதை எடுத்துட்டு தான் போவா. அதை எடுத்துட்டு போயிட்டு அந்த ஃப்ரெண்டோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட கொடுக்கலான்னு ஒரு ஹோட்டல் போவா. ஹோட்டல் போன இடத்துல அங்கதான் நோட்டீஸ் பண்ணுவா, எல்லா ஊர்லயுமே டைமிங் ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கும்னு யோசிச்சுட்டே இருப்பா. கட் பண்ணா நெக்ஸ்ட் சீன்ல ஹீரோயினி, அவ ஃப்ரெண்ட், அவளோட பாய் ஃப்ரெண்ட் 3 பேரும் இருப்பாங்க. அப்பதான் சொல்வா, தாய்லாந்துல இருந்து ஆஸ்திரேலியாவுக்கும் டைமிங் வேற வேற 4 hours டிஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. ஃபர்ஸ்ட் நான் அங்க போய் எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஆன்சர் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லுவா. இந்த எக்ஸாம் எழுதுற எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணலாம், நமக்கு மணியும் கிடைக்கும், எக்ஸாமும் பாஸ் ஆயிடலாம்னு சொல்லுவா. கிடைக்கிற ப்ராஃபிட்ல நம்ம ஷேர் பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவா. அப்போ ஹீரோயினோட ஃப்ரெண்டு இது ரொம்ப ரிஸ்க்னு சொல்லுவா. அதை நான் பாத்துக்கிறேன், லைசன்ஸ் எல்லாமே ரெடி பண்ண வேண்டியது உங்களோட பொறுப்பு தானே சொல்லிடுவா. அதுக்கு அவளோட பாய் ஃப்ரெண்டும் ஓகே பட் எப்படி சென்ட் பண்ணுவேன்னு கேட்பான். ஹீரோயினியும் மெமரைஸ் பண்ணி தான் சென்ட் பண்ணுவேன், அதுதான் சேஃபும் கூடன்னு சொல்லிடுவா. அந்த பாய் ஃப்ரெண்டும் எப்படி 100 கொஸ்டின் இருக்கும், எப்படி ஞாபகம் வச்சு சென்ட் பண்ணுவேன்னு கேட்பான். ஹீரோயினியும் 50% நான் ஞாபகம் வச்சு சென்ட் பண்ணுவேன் அண்ட் இன்னொரு 50% ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நமக்கு இன்னொரு ஆள் வேணும்னு சொல்லுவா. கட் பண்ணதும் நம்ம ஹீரோ போன்ல ஒருத்தர்கிட்ட எனக்கு நாளைக்கு தான் ஸ்காலர்ஷிப் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னு சொல்லிட்டு இருப்பாரு. அப்ப 2 பேர் அவரை அடிச்சு குப்பை போடுற இடத்துல அவரை போட்டுட்டு போயிடுவாங்க. கட் பண்ணா நம்ம ஹீரோயினியோட ஃப்ரெண்ட் அண்ட் அவளோட பாய் ஃப்ரெண்டும் அந்த எக்ஸாம்ல காப்பி பண்ணி மாட்டினால அந்த பையன், இவங்க 4 பேரும் பேசிப்பாங்க. STIT எக்ஸாம் எழுதுறதுக்கு மேக்ஸிமம் 30 பேராதே எனக்கு வேணும்னு ஹீரோயினி சொல்லுவா. ஹீரோயினி சொன்னதும் அந்த காப்பி அடிச்ச பையன் என்கிட்ட இந்த குரூப்ல 30 பேர் இருப்பாங்க, எல்லாருமே பே பண்றதுக்கு வில்லிங் தான் சொல்லுவான். ஹீரோயினியும் இவங்க எல்லாருமே இதுல ஜாயின் பண்ணாங்கன்னா ஒருத்தருக்கு 5K நான் அவனுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்னு சொல்லுவா. அதுக்கு நம்ம ஹீரோயினியோட ஃப்ரெண்டோட பாய் ஃப்ரெண்டும் இது யாருக்கும் தெரியவும் கூடாது, முக்கியமா அந்த ஹீரோக்கு தெரியவே கூடாதுன்னு சொல்லுவான். கட் பண்ண STICA எக்ஸாம் எழுதுற எல்லாருமே கான்ஃபரன்ஸ் ஹால்ல எக்ஸாம் பாஸ் பண்ண
ஹெல்ப் பண்றத பத்தி பேசிட்டு இருப்பாங்க. கட் பண்ணா ஹீரோயினி எக்ஸாம்ல எப்படி சீட் பண்றதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பா அவங்க ரெண்டு பேருக்கும். போன்ல ஆன்சர் சென்ட் பண்ணிட்டு போனை டாய்லெட்ல ஒளிச்சு வச்சிருவேன். எக்ஸாம் பிட்வீன் பிரேக்ல தான் உங்களுக்கான ஆன்சரை சென்ட் பண்ணுவேன். இந்த எக்ஸாம்ல 3 செக்ஷன் இருக்கும், அதுல 2 பிரேக் தான் வரும்னு சொல்லுவா. அப்போ ஹீரோயினியோட ஃப்ரெண்டோட பாய் ஃப்ரெண்ட் எப்படி எல்லாமே ஞாபகம் வச்சுக்க முடியும், உன்ன மாதிரி இங்க யாருமே ஸ்மார்ட் இல்ல அப்படின்னு சொன்னோன்னு ஹீரோயினி ஒரு பென்சில் எடுத்து கொடுத்து பார்கோட் அப்படின்னு சொன்னதும் கட் பண்ணி அகெயின் அந்த கான்ஃபரன்ஸ் ஹால காட்டுறாங்க. அந்த பாய் ஃப்ரெண்ட் எல்லாருக்குமே பார்கோட் பத்தி எக்ஸ்பிளைன் பண்றான். ABCDன்னு பார்கோட்ல இருக்கிற ஒவ்வொரு சிம்பிளையும் வச்சு எக்ஸ்பிளைன் பண்றான். ஒவ்வொரு செக்ஷனுக்கும் ஒவ்வொரு பென்சில் யூஸ் பண்ணணும். பார்கோட் பக்கத்துல ஒரு நம்பர் இருக்குமே, அதுதான் என்ன செக்ஷன் குறிக்கும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றான். மறுபடியும் கட் பண்ணி ஹீரோயினியை காட்டுறாங்க. ஹீரோயினி எஸ்ஏக்கு நான் கீவேர்ட்ஸ் மட்டும் தான் சொல்வேன், நீங்க தான் எஸ்ஏ ரெடி பண்ணணும்னு சொல்லி அவ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவா. மறுபடியும் அந்த கான்ஃபரன்ஸ் ஹால காட்டுறாங்க. அந்த பாய் ஃப்ரெண்ட் எல்லார்ட்டையும் 7:30க்கு நீங்க கிளம்பிடுவீங்க எக்ஸாம் சென்டருக்கு. போறதுக்கு மோட்டர் பைக்கும் நாங்களே ரெடி பண்ணிடுவோம். 2 வீக்ஸ்ல நீங்க அமௌண்ட் கட்டலனா இந்த டீலை நாங்க கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றான். கட் பண்ண ஹீரோயினி நம்ம ஹீரோவோட லாண்ட்ரி ஷாப்க்கு வந்திருப்பாங்க. வந்துட்டு STIC எக்ஸாம் எழுதுறதுக்கு எனக்கு உன்னோட ஹெல்ப் வேணும்னு சொல்லுவாங்க. பட் நம்ம ஹீரோ முடியவே முடியாதுன்னு சொல்லிடுவாரு. உடனே நம்ம ஹீரோயினியும் ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு உனக்கு இன்ட்ரெஸ்ட் தான் இந்த அட்ரஸ்க்கு வான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் டே நம்ம ஹீரோவும் அந்த பிளேஸ்க்கு வருவாரு. 3 பேருமே அங்கதான் இருப்பாங்க. ஹீரோயினி பிளான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. 2 பேரும் STIC எக்ஸாமுக்கு ரெஜிஸ்ட்ரேஷனும் பண்ணிடுவாங்க. நம்ம ஹீரோயினிக்கு அப்பாவோட சைன் வேணும்னு சொல்லி காம்படிஷனு போய் சொல்லி தான் சைன் வாங்குவாங்க. அப்புறம் 2 பேரும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நம்ம ஹீரோ எனக்கு இதுல எவ்வளவு ஷேர்னு கேட்பாரு. 1 மில்லியன்னு சொன்னதும் ஓகேன்னு சொல்லிடுவாரு. நெக்ஸ்ட் டே கிளம்ப போகும்போது நம்ம ஹீரோயினி லாஸ்டா ஒரு ரிஹர்சல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பேக் டு த இன்வெஸ்டிகேஷன் சீன். அந்த ஃப்ரெண்டோட பாய் ஃப்ரெண்ட் அழுதுட்டே இருப்பான். ஏன் ஒரு இன்னசென்ட்டை இப்படி ட்ரீட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருப்பான். இன்னொரு ஆங்கிள் காட்டுவாங்க. அந்த சைடு பார்த்தனா நம்ம ஹீரோயினி, அவளோட ஃப்ரெண்ட் அண்ட் அந்த நம்ம ஹீரோ, இவங்க 3 பேரும் சிரிச்சிட்டு இருப்பாங்க. என்னடான்னு பார்த்தா இவங்க 4 பேருமே ஒருவேளை இந்த எக்ஸாம்ல நம்ம சீட் பண்றதை மாட்டிக்கிட்டா எப்படி இதுல இருந்து தப்பிக்கலான்றதுக்காக ரிஹர்சல் பண்ணிட்டு இருப்பாங்க. லாஸ்டா ஒரு கொஸ்டின் ஹீரோயினி கேட்பா. நம்ம ஹீரோ மாட்டிக்கிட்டா என்ன சொல்லுவேன்னு கேட்பா. அதுக்கு அந்த பாய் ஃப்ரெண்ட் எனக்கும் அவனுக்கு சம்மந்தமே இல்லை, அவன் ஃப்ரெண்டே கிடையாது, லாஸ்டா அவனை அடிச்சு குப்பை போடுற இடத்துல போட்டிருந்தாங்கன்னு மட்டும் தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவான். அதை கேட்ட நம்ம ஹீரோக்கு உடனே ஷாக் ஆகி 2 பேரும் அடிச்சுப்பாங்க. ஏன் அடிச்சுக்கிறாங்கன்னு கேட்டா நான் குப்பை போடுற பிளேஸ்ல இருந்தது உனக்கு எப்படி தெரியும்னு கேட்பான். அதுக்கு அந்த பாய் ஃப்ரெண்ட் எதுவுமே பதில் சொல்ல மாட்டான். உடனே நம்ம ஹீரோக்கு கோவம் வந்துடும். நீ தானே எல்லாமே செட் பண்ண, நான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதக்கூடாது, உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நீ தானே எல்லாமே செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பிடுவான். நம்ம ஹீரோயினும் கோவமா அங்கிருந்து கிளம்பிடுவோம். நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு வந்து ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, எல்லாமே அவன் நமக்காக தான் செஞ்சான்னு சொல்லும். பட் ஆனா ஹீரோயினி எல்லா மணியும் நீ திரும்ப கொடுத்துரு, நான் இனிமே ஹெல்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவா. அப்ப நம்ம ஹீரோ திரும்ப ஹீரோயினியை மீட் பண்ணி ஓகே அட்லீஸ்ட் காசாவது வருது, நம்ம போய் எக்ஸாம் அட்டன் பண்ணலாம்னு சொல்லுவோம். ஹீரோயின் ஏன்னு கேட்பா. உடனே அவனும் ஆல்ரெடி நான் அடி வாங்கிட்டேன், ஃப்ரீயால என்னால அடி வாங்க முடியாது, அட்லீஸ்ட் 1 மில்லியன் காசாவது வருதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் கிளம்பி போவாங்க. சிட்னி இறங்கினதுக்கு அப்புறம் 2 பேரும் சேர்ந்து ஒரு பிக் எடுப்பாங்க. அண்ட் கட் பண்ணி நெக்ஸ்ட் டே காட்டுவாங்க. நெக்ஸ்ட் டே நியூஸ்ல நிறைய கண்ட்ரீஸ்ல STIC டெஸ்ட் கேன்சல் ஆயிடுச்சு, பேப்பர் லீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. STIC போர்ட் மெம்பர்ஸ் எல்லாருமே செக்யூரிட்டி இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்கன்னு நியூஸ்ல சொல்லிட்டு இருப்பாங்க. ஹீரோயினியும் ஹீரோவும் அது கேட்டு ரொம்ப ஷாக் ஆயிடுவாங்க. 2 பேரும் எக்ஸாம் ஹால் போவாங்க. அதுக்கு முன்னாடி டாய்லெட்ல போனை 2 பேரும் ஒளிச்சு வச்சுட்டு எக்ஸாம் ஹால் போவாங்க. எக்ஸாம் ஹால்ல செக்ஷன் 1 ஸ்டார்ட் ஆகும். பினிஷ் பண்ணிட்டு 2 பேரும் அதை மெமரைஸ் பண்ணுவாங்க. மெமரைஸ் பண்ணதுக்கு அப்புறம் 10 நிமிஷம் பிரேக் தருவாங்க. அந்த 10 மினிட்ஸ்ல 2 பேரும் டாய்லெட் போயிட்டு அவங்க போன் எடுத்து டைப் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்ப திடீர்னு நம்ம ஹீரோ ஆன்சர்லாம் சென்ட் பண்ணாம எனக்கு இன்னும் 1 மில்லியன் வேணும்னு கேட்பாரு. எல்லாருமே ஷாக் ஆயிடுவாங்க. நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்டும் அவளோட பாய் ஃப்ரெண்டும் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. என்ன இப்போ இப்படி கேட்கறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஓகே நான் 1 மில்லியன் எக்ஸ்ட்ரா தரேன் அப்படின்னு சொன்னதும் சரின்னு நம்ம ஹீரோவும் டைப் பண்ணி அனுப்பிடுவாரு. செக்ஷன் 2 ஸ்டார்ட் ஆகும். ஆனா அதுக்கு பிரேக் இல்ல, செக்ஷன் 3 போயிடுவாங்க. இப்போ 2 பேருமே 2தோட ஆன்சரையும் மெமரைஸ் பண்ணி சென்ட் பண்ணணும். 2 செக்ஷனும் முடிஞ்சதுக்கு அப்புறம் 10 மினிட்ஸ் பிரேக் கொடுப்பாங்க. நம்ம ஹீரோ போயிட்டு டெக்ஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாரு. பட் ஆனா நம்ம ஹீரோயினால முடியாது. ஏன்னா ஒளிச்சு வச்சிருக்க டாய்லெட்ல யாரோ இருப்பாங்க. சரின்னு வெயிட் பண்ணிட்டே இருப்பா. அந்த டைம்ல போர்ட் மெம்பர்ஸ்க்கு நம்ம ஹீரோ மேல டவுட் வந்து அவரை செக் பண்றதுக்கு வருவாங்க. நம்ம ஹீரோ பாதி மட்டும் தான் சென்ட் பண்ணிருப்பாரு. சென்ட் பண்ணிட்டு மாட்டிப்பாரு. சரின்னு நம்ம ஹீரோயினை காட்டுவாங்க. நம்ம ஹீரோயினி லாஸ்ட் செகண்ட்ல தான்
உள்ளே போவாங்க. போனதும் அவங்கள செக் பண்ணவும் ஒருத்தவங்க வந்துருவாங்க. நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க, போன் எடுத்து ஷூல வச்சுட்டு வெளியே வந்துருவாங்க. ரொம்ப பதட்டமா வெளியே வந்துருவாங்க. தண்ணி குடிக்கிற இடத்துல போனை ஒளிச்சு வச்சுட்டு உள்ள போயிடுவாங்க. இப்ப வேற வழியே இல்லை, எல்லாத்தையுமே நம்ம ஹீரோயினி மட்டும் தான் மெமரைஸ் பண்ணி சென்ட் பண்ண முடியும். அவ சென்ட் பண்றதை வச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பென்சில்ல பார் கோட் கிரியேட் பண்ணுவாங்க. டைம் வேற ஆயிட்டே இருக்கும். நம்ம ஹீரோயினி எஸ்ஏ செக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. டைம் இல்லைன்னு பென்சிலை வாயில விட்டு வாமிட் பண்ணிடுவா. நான் போகணும், எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவா. பட் அங்க இருக்க போர்டு மெம்பர்ஸ் நீங்க போனீங்கன்னா உங்க ஸ்கோர்ஸ் எல்லாமே கேன்சல் ஆயிடும்னு சொல்லுவா. பட் ஹீரோயினி அப்ப கூட எதுவுமே கேட்காம நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போயிடுவா. அப்போ திடீர்னு ஹீரோயினியோட அப்பா அவ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து பேசுவாரு. ஹீரோயின் எங்க போயிருக்கா, நான் கால் பண்ண அவ எடுக்கவே இல்லைன்னு சொல்லி கேட்டுட்டே இருப்பாரு. ஹீரோயினியும் அங்க இருந்து வெளியே வர்றதுக்கு எவ்வளவு ட்ரை பண்ணுவா. பட் பேக் டோர் வழியா வெளியே வந்துடுவா. வெளியே வந்ததுக்கு அப்புறமும் போர்டு மெம்பர்ஸ் அவளை தேடிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவ மேல சந்தேகம் வந்துடும் போர்டு மெம்பர்ஸ்க்கு. பட் நம்ம ஹீரோயினி அங்க இருந்து வெளியே வந்து ஒரு மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வருவா. மெட்ரோ ஸ்டேஷன்ல கிரௌட்ல நடந்து போயிட்டே இருப்பா. பட் அங்கேயும் அந்த போர்டு மெம்பர் வந்துருவாரு. கட் பண்ணா இங்க அவ ஃப்ரெண்டும் அவ பாய் ஃப்ரெண்டும் அவங்க அப்பா கிட்ட என்ன சொல்றதுன்னே தெரியாம திருன்னு முழிச்சுட்டே இருப்பாங்க. உடனே அவ ஃப்ரெண்டு ஹீரோவும் ஹீரோயினியும் கப்பிள்ஸ் உங்ககிட்ட போய் சொல்லிட்டு 2 பேரும் டூர் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுவா. அண்ட் அந்த சைடு நம்ம ஹீரோயினி டைப் பண்ணிட்டே நடந்து போயிட்டு இருப்பா. திடீர்னு ஒருத்தர் இடிச்சு போன் கீழே விழுந்துரும். டிஸ்பிளேவும் உடைஞ்சிரும். டச்சும் திடீர்னு வேலை செய்யாது. ரொம்ப நேரமா டைப் பண்ணது சென்ட் பண்றதுக்கு டச் பண்ணிட்டே இருப்பா. ஆனா டச் வேலை செய்யவே செய்யாது. கொஞ்ச நேரம் கழிச்சு டச் வேலை செஞ்சிடும். டச் வேலை செஞ்சது நிமிந்து பாப்பா. அங்க போர்டு மெம்பர் நின்றுட்டு இருப்பாரு. இங்க இருந்து எப்படியாவது போகணுமேன்னு சொல்லி திரும்ப எழுந்து டைப் பண்ணிட்டே போவா. அப்ப அவ ஃப்ரெண்டோட பாய் ஃப்ரெண்ட் எல்லார்கிட்டயுமே ஆன்சர் கொஞ்ச நேரத்துல கிடைச்சிரும், மோட்டர் பைக்ஸ் எல்லாருக்குமே மணி பே பண்ணிட்டு இருப்பான். ஹீரோயினி ஆன்சர் சென்ட் பண்ணிட்டு ட்ரெயின் ஏறலாம்னு சொல்லி ட்ரெயின் கிட்ட வருவா. ட்ரெயின் மிஸ் ஆயிடும். அந்த போர்டு மெம்பரும் அவ பின்னாடியே வந்துட்டே இருப்பாரு. அவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. ஆன்சர் எல்லாமே சென்ட் பண்ணிட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருப்பா. ஹீரோயினி அந்த போர்டு மெம்பர் பாத்துருவாரு. நம்ம ஹீரோயினி ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு வாமிட் வர அளவுக்கு ஆயிடும். பட் எல்லா ஆன்சர்ஸையுமே அவ சென்ட் பண்ணிடுவா. நம்ம ஹீரோயினிய அந்த போர்டு மெம்பர் பார்த்துட்டு என் கூட நீ இப்பவே எக்ஸாம் சென்டர் வரணும்னு சொல்லி கூப்பிடுவாரு. ஹீரோயினியும் பக்கத்துல இருக்க லேடியோட பேக்ல போனை போட்டுட்டு கிளம்பி போயிடுவா. நம்மளோட ஹீரோவும் இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல உட்காந்துட்டு இருப்பாரு. அப்போ தாய்லாந்து எம்பசில இருந்து ஒரு லேடி வருவாங்க. ஹீரோயினி கிட்ட அவன் டிக்ஷனரி பார்த்து எழுதினான்னு சொல்லி ஒத்துக்கிட்டாமா. STIC எழுத முடியாது, இனிமே அவனை பேன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீ கிளம்புன்னு சொல்லிடுவாங்க. ஹீரோயினி அவனை பார்த்துட்டு சிட்னில அவங்க வந்தப்போ எடுத்த பிக்கையோ டெலீட் பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்பிடுவா. ஹீரோயினோட ஃப்ரெண்டும் அண்ட் அவளோட பாய் ஃப்ரெண்டும் ஹீரோயினியை வெல்கம் பண்றதுக்காக ஏர்போர்ட்ல நிப்பாங்க. ஏர்போர்ட்டுக்கு கோவமா தான் வருவா ஹீரோயினி. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரையும் பார்த்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு நைட் பார்ட்டி இருக்கு, நீ கண்டிப்பா வரணும்னு சொல்லுவா. அதுக்கு ஹீரோ மாட்டிக்கிட்டான், என்னோட ஸ்கோர்ஸ் எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு, பட் உங்களுக்கு தேவையானதுதான் கிடைச்சிருச்சுல்ல, இனிமே என் வழியில வராதீங்க, நான் என் வழியை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கோவமா போயிடுவா. கட் பண்ண ஹீரோயினி ஒரு இன்டர்வியூல இருப்பா. இன்டர்வியூல நீங்க டீச்சர் ஆகிறதுக்கு யாருக்காவது இது வரைக்கும் டியூஷன் எடுத்திருக்கீங்களா, ஏதாவது சொல்லி கொடுத்துருக்கீங்களான்னு கேட்பா. அதுக்கு ஹீரோயினி நான் நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன், நான் நிறைய கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல ஹீரோயினுக்கு மெசேஜ் வரும். ஹீரோ வந்து காசு வாங்கிட்டு போயிட்டாரு, நீ வந்து காசு வாங்கலையா அப்படின்னு கேட்டதுக்கு ஹீரோயினி எதுவுமே பதில் சொல்லாம அந்த குரூப்ல இருந்து லெஃப்ட் ஆயிடுவா. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஹீரோ கிட்ட இருந்து ஒரு டெக்ஸ்ட் வரும், இன்னைக்கு என்ன வந்து மீட் பண்ணுன்னு. சரின்னு ஹீரோயினியும் போய் மீட் பண்ணுவா. அப்போ GATன்னு ஒரு எக்ஸாம் இருக்கும். இந்த எக்ஸாம்ல நம்ம எழுதி அதை எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தா மணி கிடைக்கும்னு சொல்லுவான். இந்த பிளான் நீ இல்லாம முடியாதுன்னு ஹீரோயினி கிட்ட சொல்லுவான். பட் ஹீரோயினி வேணாம், நீ வேணும்னா என்னோட 1 மில்லியன் கூட எடுத்துக்கோ, பட் ஆனா இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவா. அதுக்கு நம்ம ஹீரோ நீ ஹெல்ப் பண்ணலனா நீயும் STIC எக்ஸாம்ல சீட் பண்ணன்னு சொல்லி நீ தான் STIC எக்ஸாமோட சீட்டிங்ல மாஸ்டர் மைண்டுன்னு சொல்லிடுவேன்னு சொல்லுவான். அப்ராட் போய் படிக்கிறதுக்கு உன்னால முடியாது, உன்னை பேன் பண்ணிடுவாங்கன்னு சொல்லுவான். ஹீரோயினி ஓகேன்னு சொல்லுவா. ஹீரோ உடனே நீ அப்ராட்ல சீட் பண்ணது தெரிஞ்சதுன்னா தாய்லாந்துல உள்ள எல்லாரோட ஸ்கோர்ஸுமே கேன்சல் ஆயிடும் அண்ட் உங்க அப்பாவும் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லுவான். இனிமே உன் இஷ்டம் தானு சொல்லுவான். ஹீரோயினி என்னோட இஷ்டம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவா. கட் பண்ணா அவ STIT டெஸ்ட்ல போர்டு மெம்பர்ஸ் கிட்ட சொல்லிடுவா. அதுக்கான இன்வெஸ்டிகேஷனும் அவளோட கன்ஃபெஷனை ரெக்கார்ட் பண்றதுக்கும் காட்டுவாங்க.